ஸ்குவாட் இன்னைக்கு என்ன வீடியோ என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரேசியான மேக்கிங் தான். அதாவது என்னன்னா சைக்கிள் ப்ளஸ் கார் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு டிஃப்ரெண்டான வெஹிக்கிளை மேக் பண்ண போகிறோம். இதை எப்படி மேக் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வண்டிக்கான ஜேஸை வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன். எதுக்கு இந்த ஜேஸ் ரெடி பண்ணதை உங்களை காட்டலாம், நம்ம இதுக்கு முன்னாடி மினி காருக்கு ஒரு ஜேஸ் ரெடி பண்ண பார்த்தீங்களா, அதே மெத்தடில் தான் இந்த ஜேஸையும் வந்து ரெடி பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஜேஸில் நம்ம யூஸ் பண்ணிக்க ஸ்கொயர் டிப்பில் என்னென்ன அளவில் கட் பண்ண அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோ இப்போ பார்த்துட்டு வந்துருங்க. இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா 3 பைப்பு, இது 3மே வந்து பார்த்தீங்கன்னா 2 அடி கட் பண்ண பைப்பு. அடுத்து இந்த குறிக்க போதில் இது வந்து பார்த்தீங்கன்னா 4 அடி பைப்பு. 4 அடி பைப்பை சென்டரில் வச்சோம்னா உள்ள 2 அடி நிற்கும், வெளில வந்து பார்த்தீங்கன்னா 1 அடி நீட்டிக்கிட்டு இருக்கும். அடுத்து இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இது ரெண்டுமே வந்து 3 அடி பைப்பு தான். அவ்வளோதான், இதான் வந்து மெத்தடு. அதுக்கடுத்து பின் சைடு உள்ளதை நம்ம இங்கே உள்ள அளவு தான் இங்கே இருக்க போகுது. என்னன்னா ஒரே 4 அடி பைப்பை ஒரு நெட்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து 2 அடியாக கட் பண்ணி உள்ளே ஒன்று வச்சுட்டு அடுத்து 1 அடியாக கட் பண்ணி வெளில வச்சுருக்கோம். அவ்வளோதான். அடுத்து லாஸ்ட்டில் உள்ளது வந்து 4 அடி, இது வந்து ஒரு 1.5 அடி பைப்பு. அவ்வளோதாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா அந்த அளவு ஸ்கொயர் டிப்பை தான் இந்த ஜேஸில் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடத்துல வண்டிக்கான ஃபேக் வீலை வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்காண்டி சின்ன சைக்கிள்லேருந்து ஃபேக் வீல் 2 எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த வீலை நம்ம அப்படியே ஜேஸில் வந்து ஃபிட் பண்ணிட முடியாது. அதுக்கு முன்னாடி இந்த வீல்லேயே கொஞ்சம் வேலை இருக்குது. அதாவது என்னென்னா ஒரு 2 அடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு பைப் வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த பைப்புகள் என்ன பண்ண போகிறோம்னா இந்த சைக்கிள் வீல் இருக்குல்ல, அதுலேருந்து 2 பிரிவில் கழட்டி வச்சிருக்கிறேன். அது இதுக்குள்ளே போட்டு சென்டரில் வச்சு கரெக்டாக வெல்ட் வச்சுக்கிடுவோம். எதுக்கு 2 பிரிவில் வச்சு வெல்ட் வச்சோம்னா நமக்கு ஒரு பிரிவில் செயின் போட முடியாது, இன்னொரு பிரிவில் செயினை போட்டுக்கலாம். அதுக்கான 2 பிரிவில் வச்சு வெல்ட் வச்சோம். இது அப்படியே கீழே இருக்கட்டும். அடுத்து ஒரே சைஸ் 2 இரும்பு பைப்பு எடுத்து வச்சிருக்கிறோம். இது என்ன அளவில் எடுத்துருக்கோம்னா நம்ம ஒரு கம்பி ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, இதுக்குள்ளேயும் கரெக்டாக போகணும். அதே போல் நம்ம ஒரு வீல் எடுத்தோம்ல, அந்த வீலுக்குள்ளேயும் கரெக்டாக உள்ளே போகிற மாதிரி இருக்கணும். அந்த அளவில் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த இரும்பு பைப்பு இந்த வீலுக்கு கப்பை விட்டு மேலே பிடின்னு வந்துடுற மாதிரி லைட்டாக அந்த வெல்ட் வச்சிருக்கிறோம். அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா நம்ம பிரிவில் வச்சு சாப்பிட்டு ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, இது ஆல்ரெடி இதுக்கு உள்ளே போகிற மாதிரி தான் எடுத்துருந்தோமே, இதை உள்ளே அப்படியே விட்டுருவோம். இப்போ இந்த சாப்பிட்ட விட்டு இந்த வீல் வெளில வந்துடுற மாதிரி இருக்கிறதுக்காண்டி இந்த இடத்துல லைட்டாக வெல்ட் வச்சுக்கிடுவோம். அவ்வளோதான், ஃபேக் வீலுக்கான ஒர்க்கு கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ எதுக்கு சென்டரில் இந்த செட்டப்பை ரெடி பண்ணோம்னா நம்ம இந்த பிரிவில் செயின் போட்டு மிதிக்கும் போது 2 வீலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் ஆகும். நமக்கு 2 வீல் ரொட்டேட் ஆச்சுன்னா வண்டி சூப்பராக மூவ் ஆகும். அதுக்கான ரெடி பண்ணணும். அப்படி நம்ம ஜேஸில் வச்சு ஃபிட் பண்ண போகிறோம். இதை ஃபிட் பண்ணுறதுக்குமே சின்ன வெல்டிங் ஒர்க் இருக்குது. அது என்னன்னா சைக்கிளில் வீல் மாட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல யூஸ் ஷேப்பில் ஒரு கம்பி இருக்கும், அதை கட் பண்ணி கூட வச்சிருக்கிறேன். இதை இப்படி இந்த ஜேஸில் இந்த இடத்துல விட்டு வச்சுக்கிடுவோம். இப்போ இதுக்குள்ள வீலை இப்படி விட்டோம்னா கரெக்டாக செட் ஆகும். இந்த போல்ட்டை அப்படி டைட் பண்ணி விட்டுருவோம். நல்லாவே வந்து மூவ் ஆகுது. இனி என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடத்துல ஃப்ரண்ட் வீல் வந்து செட் பண்ண போகிறோம். அதுக்காண்டி சின்ன சைக்கிள்லேருந்து ஃப்ரண்ட் வீல் செட்டோடு எடுத்து வச்சிருக்கிறேன். இது எதுக்கு செட்டோடு எடுத்துன்னு சொல்லிட்டு நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். நம்ம வளைக்கிற ஸ்டேரிங் கண்ட்ரோல் செட் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சேஸை கொஞ்சம் ஹைட் ஏற்றி வச்சுட்டு நம்மளுடைய வீலை இந்த இடத்துல வச்சு இதுலேருந்து இது வரைக்கும் வர மாதிரி எல் ஷேப்பில் ஸ்கொயர் டிப் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதை அப்படியே வச்சு வெல்ட் வச்சுக்கிடுவோம். 4 வீலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட் பண்ணியாச்சு. இனி என்ன பண்ண போகிறோம்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஸ்கொயர் டிப் வச்சு வெல்ட் வச்சுட்டு சைக்கிளோட செயின் ப்ராக்கெட் செட்டோடு எடுத்து வச்சிருக்கிறேன். அதை அந்த ஸ்கொயர் டிப்புக்கு மேலே வச்சு வெல்ட் வச்சுக்கிடுவோம். 2 சைக்கிள் செயினை ஒன்றா கனெக்ட் பண்ணி லாங்காக எடுத்துருக்கிறோம். இதை நம்ம ரெடி பண்ண பார்த்தீங்களா செயின் ப்ராக்கெட்டு இதில் மாட்டி இங்கே ஒரு வீலில் பிரிவில் இருக்குல்ல, இதில் கனெக்ட் பண்ணி விட்ருவோம். செயினை மாட்டிட்டு இந்த பிரிவில் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி சுத்த விடாமல் இந்த பிரிவில் வந்து வெல்ட் வச்சுட்டோம். எதுக்குன்னா அப்போ தான் நம்ம வண்டி வந்து ரிவேர்ஸ்லையும் மூவ் பண்ணலாம். ஓகே, இரும்பு சேர் ஒன்று எடுத்து வச்சிருக்கிறேன். இது என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடத்துல ஒரு 4 ஸ்கொயர் டிப் வச்சு வெல்ட் வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த சேரை வச்சு வெல்ட் வைக்க போகிறோம். அடுத்து நம்ம வண்டியை வளைக்கிற மாதிரி ஸ்டேரிங் கண்ட்ரோல் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காண்டி 2 இரும்பு பட்டு எடுத்து அது 2 சைடும் ஹோல்ஸ் வந்து போட்டு வச்சிருக்கிறேன். அது கூட அந்த இரும்பு பட்டையை ஒரு ஷேப்பில் வந்து வளைச்சி வச்சிருக்கிறேன். அது எப்படி வளைச்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஆக்சுவலாக அந்த 2 இரும்பு பட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு மினி கார் மேக் பண்ணோம்ல, அதில் யூஸ் பண்ணியிருந்தது அப்படியே கழட்டி வந்துட்டேன். இப்போ இந்த பட்டையை என்ன பண்ண போகிறோம்னா இந்த இடத்துல போல்ட்டை கழட்டிட்டு இதுக்குள்ள அப்படியே வச்சு திரும்ப போல்ட்டை போட்டு விட்ருவோம். அது கூடவே இன்னும் இரும்பு பட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த இரும்பு பட்டையில் 3 இடத்துல கோல்ஸ் போட்டுருக்கிறோம். இந்த எண்டில் ஒன்று, இந்த எண்டில் ஒன்று, அதே போல் சென்டரில் ஒரு கோல்ஸு. இந்த இரும்பு பட்டை என்ன பண்ண போகிறோம்னா ஆல்ரெடி 2 இரும்பு பட்டை 2 வீலும் செட் பண்ணோம்ல, அதுக்கு மேலே கரெக்டாக வச்சு 2 போல்ட்டை நட்டு வச்சுருக்கிறேன். அதை உள்ளே போட்டு செட் பண்ணிடுவோம். அவ்வளோதான், நம்ம வண்டி மூவ் ஆகிற அளவு கிட்டத்தட்ட ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இதில் சின்னதாக ஒரு வெல்ட் உங்கள்கிட்ட காட்டாமல் வச்சிருக்கிறேன். அது என்னன்னா அந்த ஹேண்டில் பார் தான். இது ஒன்றும் கிடையாது, சைக்கிளோட ஹேண்டில் பார் எடுத்து வெல்ட் வச்சுட்டு இங்கிட்ட ஒரு கம்பி இங்கிட்ட ஒரு கம்பி அப்படியே ஆல்ட்ரேஷன் பண்ணி அங்கிட்ட இழுத்துருக்கிறோம். அதுக்கடுத்து சின்னதாக ஒரு இரும்பு பட்டை எடுத்து நெட்டு இரும்பு பட்டை வச்சு பார்த்தீங்களா இங்கே ஒன்று, அதில் வச்சு போல்ட்டை போட்டுருக்கிறேன். அதுக்கடுத்து சின்னதாக அந்த இடத்துல இரும்பு வச்சுருக்கிறோம். இது எதுக்குன்னா இந்த கிரைண்டரில் உள்ள அந்த கருப்பு கலரில் வந்து வரும்னு நினைக்கிறேன், கிரைண்டரில் உள்ளது. அது இதுக்கு மேலே வச்சு ஒரு டேக்கை போட்டால் ஓகே. இப்போ நம்ம வளைச்சோம்னா இங்கே பாருங்கள் எப்படி வளையுதுன்னு. இப்போ நம்ம வண்டியை வந்து லைட்டாக மூவ் பண்ணி பார்ப்போம் மூவ் ஆகுதா அப்படிங்கிறத. வாவ், ரிவேர்ஸ் எல்லாம் பயங்கரமாக வருது. அவ்வளோதாங்க, ரொம்பவுமே ஈஸியாக மிதிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த வண்டியில் என்ன பண்ண போகிறோம்னா சுற்றி வர வண்டிக்கான அமைப்பை வந்து கொண்டு வர போகிறோம். அதை வந்து வீடியோவில் காமிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இருக்கிறதுல அது ரொம்ப லாங்கான ப்ராசஸ். அதெல்லாம் காமிச்சா வீடியோ எங்கேயோ போயிடும். அதனால் அதை லைட்டாக ஸ்பீட் பண்ணிக்கிறேன்.
ஏதோ முடிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து வெல்ட் வச்சு கார் சேப்பு கொண்டு வந்திருக்கிறோம். இதில் இன்னுமே நமக்கு வந்து வேலை இருக்காது. என்னன்னா இங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஓப்பனாக தான் இருக்கும். இவன் வந்து ஸ்கொயர் டிப் வந்து 10 போச்சு. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடைக்கு போய்ட்டு வாங்கி அந்த வெல்ட் வைக்கணும். அது எதுக்கு இப்பயும் கூட சொல்லிடுறேன்னா ஆல்ரெடி பொழுது போயிடுச்சு, நைட்டில் வந்து பேச முடியாது. அந்த ஸ்கொயர் டிப் வெல்ட் வச்சுட்டு இந்த டோர்லாம் அடிப்பாங்க பார்த்தீங்களா அந்த சீட்டு, ஐயோ அப்பா இது வாங்கி வச்சிருக்கிறோம். இதை தான் அந்த காருக்கு மேலே ரூப்பாக வந்து அடிக்க போகிறோம். ஸோ அது இப்போயே சொல்லிட்டேன், நைட்டாக வேலையை வந்து முடிச்சிடலாம்ல, அதனால தான். ஒரு வழியாக நம்மளோட சைக்கிள் கார் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. அடேங்கப்பா நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் வந்து இழுத்துருச்சு. இந்த காரை நான் நினச்சி ரெடி பண்ணது ஒன்று, ஆனால் அது வேறு மாதிரி ரெடியாக நிற்கிது. இதையுமே பார்க்குறது ஒரு விதத்தில் நல்லா தான் இருக்குது. அப்படியே அவுட்லுக் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், இந்த கிளாஸ் அதே போல் இந்த ஸ்டேரிங் வந்து பார்க்க நல்லாயிருக்கும். அப்படியே இங்கே வந்தீங்கன்னா நம்மளுடைய காருக்கு டோர் வந்து இந்த இடத்துல வச்சுருக்கிறோம். ஓப்பன் பண்ணோம்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் காலியாக தான் இருக்குது. உள்ளே நம்ம எதுவுமே அடைக்கவே இல்லை. எதுக்குன்னா உள்ளே நமக்கு தேவையே கிடையாது. வெளியே அவுட்லுக் வந்து நல்லா இருந்தால் போதும். ஸோ உள்ளே தேவையில்லை. அப்படியே உள்ளே போனோம்னா வச்சுங்களேன், நம்மளோட காரை ரிவேர்ஸும் எடுக்கலாம், முன்னாடிக்கும் மூவ் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஃபஸ்ட் டைம் மூவ் பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. ஏன்னா இதில் கிட்டத்தட்ட 50 கிலோ இரும்புக்கு மேலே இருக்குது. அதனால் ஃபஸ்ட்டு ரிவேர்ஸ் லைட்டாக அப்படி மூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டப்புன்னு முன்னாடி மூவ் பண்ணால் போதுங்க. கிளம்பிட்டு பார்த்தீங்களா நம்மளோட காரு, அவ்வளோதான். பயங்கரமாக வளையுது. ஐயோ முன்னாடி பில்லு இருக்குது, நல்லாவே வந்து வளைக்க முடியுதுங்க. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா நம்மளுடைய காருக்கு பேட்டரி தேவையில்லை, பெட்ரோல் தேவையில்லை, டீசல் தேவையில்லை, எதுவுமே கிடையாது. நம்மளுடைய எனர்ஜி மட்டும் இருந்தால் போதும். பார்த்தீங்களா பயங்கரமாக போகுது. எதிர்பார்த்தது நல்லா தான் போகுது. மிதிக்கிற அவ்வளோ சிரமமாலாம் இல்லை, லைட்டாக மிதிச்சே வண்டி மூவ் ஆகுது. என்னை பார்த்தா தெரியும், அவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி தெரியாது, லைட்டாக மிதிச்சு தான் இருக்குது. காரில் எனக்கு ரொம்பவே பிடிச்சி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரிவேர்ஸ் போகலாம், செம்மையாக இருக்குல்ல. சைக்கிளில் ரிவேர்ஸில் போக முடியாதுல்ல, அதான் கொஞ்சம் நல்லா இருக்கு. ஓகே, நம்ம இந்த கார் மேக் பண்ணதில் எந்த யூஸுமே இருக்காது. நான் அந்த கார் மேக் பண்ணது ஜஸ்ட் ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்காண்டி, ஒரு ஃபன்னுக்காண்டி தான் மேக் பண்ணேன். அதுக்கப்புறம் கீழே கமெண்ட் பண்ணிடுவேன் இது என்னடா யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதை நானே சொல்லிடுறேன். இது ஒரு ஃபன்னுக்காண்டி மேக் பண்ண கார் தான். ஆனால் ஒரு விதத்தில் நல்லா இருக்கு ஓட்டுறதுக்கு, சின்ன பசங்களாம் ரொம்பவே பிடிக்கும். ஸோ உங்களோட ஒப்பீனியன் கீழே கமெண்ட் பாக்ஸை மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட்டு இந்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.